ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இது நம்ம ஒரு லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுவையான ரொம்பவே கிறிஸ்பியான ப்ரான் 65 ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே எப்படி சூப்பராக பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரான் 65 பண்ணுறதுக்கு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு ப்ரான் எடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது பைண்டிங் பண்ணுறதுக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மைதா எடுத்துக்கோங்க. கரம் மசாலா 1/2 ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கிறேன். மிளகாய்த்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். பெப்பர் பவுடர் 1/2 ஸ்பூன். ஜீரகத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1/2 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ ஒவ்வொன்றா இதை எப்படி பைண்டிங் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் சாதாரண மிளகாய்த்தூள் கூட எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ப்ரான் சேர்த்துக்கலாம். இந்த ப்ரான் கூட நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருட்கள் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த மிளகாய்த்தூள் அளவோடு நீங்கள் கூட்டிக்கலாம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்கிற பெப்பர் பவுடர், ஜீரகத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா, இது கூடவே எடுத்து வச்சுருக்கிற ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கடைசியாக கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மசாலா பொருட்களை மட்டும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா மசாலா ஐட்டத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கிற கார்ன்ஃப்ளவர் அண்டு மைதா ரெண்டையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே எடுத்து வச்சுருக்கிற மைதாவையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் ப்ரான் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடலை மாவையும் கருவேப்பிலையும் கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த டைமில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ரொம்ப சேர்த்துற வேண்டாம். இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணி பத்தலைனா கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி செக் பண்ணிட்டேன், எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. மசாலா பொருட்கள் எல்லாமே ப்ரான் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் நல்லா இதை ஊற வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு மசாலா எல்லாமே ப்ரான்குள்ளே நல்லா இறங்கி ரொம்பவே டேஸ்டியாக கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள், 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லாவே இது ஊறிடுச்சு. இதில் கடைசியாக நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறமா கடலை மாவு ரெண்டையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தான். கடலை மாவு கடைசியாக சேர்த்து பாருங்கள், அதோட டேஸ்ட்டே ரொம்பவே வேறு மாதிரி இருக்கும். நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துருக்கிறதுனால அதோட மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ஃப்ரை பண்ணுறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி டீப் ஃப்ரை தான் பண்ண போகிறேன், அதனால் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு கொதிக்க வச்சிட வேண்டாம். எண்ணெய் ஓரளவுக்கு மீடியம் அளவு சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ப்ரான் துண்டுகளை ஒவ்வொன்றா எண்ணெயில் சேர்த்துக்கலாம். எண்ணெயில் இந்த ப்ரான் துண்டுகளை சேர்க்குறப்ப ஃபஸ்ட்டு நீளமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் ரவுண்டாக சுருண்டு வந்துடும். பொதுவாகவே ப்ரான்ஸ் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. அதனால் ஒவ்வொரு சைடும் நம்ம 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சாலே போதும். நல்லாவே கிறிஸ்பியாக சூப்பராக வெந்துடும். ரொம்ப நேரம் ப்ரான்ஸ்லாம் வேக வச்சோன்னா அது ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆயிரும்.
மேக்ஸிமம் ஒரு 5 to 6 மினிட்ஸ்லையே இந்த ப்ரான் 65 சூப்பராக ரெடி ஆயிரும். ஈவினிங் டைமில் குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட இந்த ப்ரான் 65 செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே விரும்பி சூப்பராக சாப்பிடுவாங்க. இப்போ 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஒரு சைடு நல்லாவே பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. இப்போ இந்த ப்ரானை ஒவ்வொன்றா திருப்பி விட்டுக்கலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால மசாலா எதுவுமே எண்ணெயில் பிரிஞ்சு வராது. ப்ரான்ஸ் எல்லாத்தையும் நல்லா திருப்பி விட்டு மறுபக்கமும் 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வேக வச்சிட வேண்டாம். 5 to 6 மினிட்ஸ்லேயே இது சூப்பராக குக் ஆயிரும். கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்பவே கிறிஸ்பியாக இருந்தது இந்த ப்ரான் 65. சேர்த்துருக்கிற மசாலா பொருட்கள் எதுவுமே எண்ணெயில் கொஞ்சம் கூட பிரிஞ்சே வரல. பாருங்கள், 2 பக்கமுமே நல்லா பொன்னிறமாக சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இது எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துக்கலாம். ப்ரான்ஸ் எல்லாத்தையுமே நான் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஒரு 30 நிமிஷத்துலையே இந்த ப்ரான் 65 ரொம்பவே கிறிஸ்பியாக வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே சூப்பராக ரெடி பண்ணிடலாம். நான் எடுத்து வச்சுருக்கிற மீதி ப்ரான்ஸையும் ஒவ்வொன்றா இது மாதிரி சேர்த்து எல்லாத்தையுமே இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்க போகிறேன். நம்மளோட ப்ரான் 65 சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்பவே கிறிஸ்பியாக சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.